ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரீன் வண்டர் வேர்ல்ட். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் ஆர் ஃப்ரிட்ஜ் மெயின்டெனன்ஸ் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத மட்டும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடு இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா எதுக்கு நம்மளுக்கு தேவைப்படுதோ இல்லை, முக்கியமாக வந்து மாவு, பால், தயிர், இதுக்கு வந்து முக்கியமாக வந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் தேவைப்படுது. அப்படியேப்பட்ட ஒரு அத்தியாவசிய பொருளாக ஆகிவிட்ட நம்மளோட ஃப்ரிட்ஜை பற்றி, அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டியது வந்து, க்ளீன் பண்ண ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து ஸ்விட்சை ஆஃப் பண்ணிடணும். அந்த 1 ஹவருக்கு இருக்க கூலிங்கே நம்மளுக்கு போதும். அதுக்குள்ளே வந்து நம்ம போய் க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் திருப்பி அரேஞ்ச் பண்ணிடலாம். 1 ஹவருக்கு அப்புறமா அந்த இருக்க பொருள், மாவு, பால் என்னென்ன வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் வெளியே சேஃபாக எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த பார்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம பார்த்து பத்திரமா வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது ஃப்ரிட்ஜ் ஆஃபில் தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ ஒவ்வொன்றா எடுத்து நான் அதில் வச்சிடுறேன். ஒன்று பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் கொஞ்சம் நாள் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணவே முடியல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இல்லைனா சாதாரணமாகவே வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணாலே போதும். நம்ம ஃப்ரிட்ஜை வந்து நம்ம அழகாக மெயின்டைன் பண்ணலாம். இங்கே பாருங்கள், மாவு, பால் எல்லாம் கொட்டி ஒரு ரெண்டு மாதமாக நான் க்ளீன் பண்ணவே இல்லை. வீட்டில் கொஞ்சம் ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால ஒரு 2 மாதமாக என்னால் க்ளீன் பண்ணவே முடியல. மேலே பொருள் சேர்ந்துட்டே இருந்ததுனால சரி நம்ம அப்புறமா பார்த்துக்கலான்னு நான் விட்டுட்டேன். இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது. ஸோ இப்போ தான் வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம அழகாக க்ளீன் பண்ணி நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இது மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக நம்ம ஹேண்டில் பண்ணணும். பொறுமையாக ஒவ்வொன்றா ஒவ்வொரு ட்ரேவாக எடுத்து அதுக்கப்புறமா நம்ம ஒரு நல்ல ஈரத்துணியில் வந்து நம்ம தொடச்சிடலாம். நம்ம சாதாரணமாக பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஸ்பாஞ்சு, அந்த லிக்விடோ அந்த சோப்பே வந்து நம்மளுக்கு போதும். அதை வச்சே வந்து நம்மளோட இந்த ஃப்ரிட்ஜ் பார்ட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த இடுக்கு, அந்த எக்கு கேஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடுக்குலலாம் சம்டைம்ஸ் முட்டைலாம் வந்து நொறுங்கி இருந்ததுன்னா, அந்த பிரேக்காக இருந்ததுன்னா அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, அந்த ட்ரேஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப பத்திரமா ஹேண்டில் பண்ணணும். அதெல்லாம் நல்லா சுத்தமாக ஸ்பாஞ்சில் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து இப்போ வந்து நல்லா காய வைங்க. இதுக்கு வந்து ரொம்ப சுளீர்னு வெயில் அடிக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. ஒரு நார்மல் நிழலில் காய வச்சாலே போதும். இது காயறதுக்குள்ளே வந்து நம்ம போய் ஃப்ரிட்ஜை போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் நார்மலாக நம்மளுக்கு பாத்திரம் தேய்க்கிற அந்த லிக்விட் இருக்கும் இல்லையா, சில பேர் சோப் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் லிக்விட். அதில் நான் ஒரு 2மே வாங்குவேன். அந்த லிக்விட் வந்து நம்ம நார்மல் தண்ணியில் அந்த லிக்விடை கொஞ்சமாக ஊற்றி, நம்ம வேஸ்ட்டு கிளாத்லாம் வச்சுருப்போம், நம்ம குழந்தைங்களுக்கு சின்னதானது வேஸ்ட் இதெல்லாம் வந்து அதுக்கு நான் தனியாக ஒரு இது வச்சுருப்பேன். அந்த கிளாத்தை வச்சு இதுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு அது அப்பப்போ தூக்கி போட்டலாம். சின்னதான ட்ரெஸ்ஸுங்கள்லாம் நம்மளுக்கு இருக்கும் இல்லையா, படை துணிங்கள்லாம் இருக்கும், அதில் ஒன்று எடுத்து இதை மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தூக்கி போட்டுடலாம். இதுக்குன்னு செலவு பண்ணி வாங்கணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. ஸோ இப்போது இதுவே போதும். இந்த நார்மல் இந்த லிக்விட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு சூப்பராக க்ளீன் ஆகிடும், நல்ல வாசனையாகவும் ஆகிடும். நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுடணும். நம்ம ஃப்ரிட்ஜை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம அப்படியே ஏன்னா நம்ம ஆஃப் பண்ணிட்டோம், அதனால் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஃபுல்லாக நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு நல்லா காஞ்சிரும். அதில் இருக்க அந்த கெட்ட வாசனை எல்லாமே போயிடும். இப்போ நான் ஒன்றா வந்து இப்போ ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துடுறேன். அந்த ஈரத்துணி வச்சு அந்த லிக்விட் அதில் சேர்ந்துருக்கிறதுனால நம்மளுக்கு துடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். காட்டன் கிளாத் அப்படின்றதுனால இதில் இருக்கிறது எல்லாமே பாருங்கள் இப்போ நல்லா தொடச்சி நான் எடுத்துடுறேன். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை பற்றி பார்த்துக்கலாம். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் டிஜிட்டல் இன்வெர்ட்டர் 10 இயர் வாரண்டியோடு இருக்கிற ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. இதுக்கு 3 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து பவர் சேவர். அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து இன்பில்ட் ஸ்டெபிளைசர். நம்ம மற்ற ஃப்ரிட்ஜ் சிங்கிள் டோர்லாம் வந்து நம்ம இதுக்குன்னு ஸ்டெபிளைசர் வாங்கி வைக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இதில் அப்படி கிடையாது, இது இன்பில்ட் தான். இது மட்டும் இல்லை, இதில் வந்து டிஜிட்டல் இது இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் டிஜிட்டல் இன்வெர்ட்டர். நம்ம இதிலே வந்து நம்மளுக்கு இந்த மோடெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு கூலிங் வேணும் அப்படின்றத வந்து நம்ம இதிலே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இதில் இன்னொன்று இருக்குது. இது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அது என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம லைஃப் லாங் ஆஃப் பண்ணவே கூடாது. ஒன்ஸ் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆஃப் பண்ணவே கூடாது. அப்போ தான் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து லைஃப் வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனாலும் நம்ம சப்போஸ் நம்ம இன்கேஸ் எங்கேயாவது நம்ம வந்து ஒரு 1 வீக்கோ இல்லை 10 டேஸோ எங்கேயாவது நம்ம டூருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஃப்ரிட்ஜை சும்மா ஆன் பண்ணி வச்சுட்டு போக நம்மளுக்கு மனசே வராது. ஏன்னா வந்து நம்ம போயிட்டு வரத்துக்குலாம் அந்த ஒரு வாரத்துக்கான பொருளும் கெட்டு போயிடும், ஃப்ரிட்ஜை வந்து கரண்ட்டு போகுதே அப்படின்ற மாதிரி இருக்கும். அது வாடகை வீட்டுக்காரங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டபுள் டோர் அப்படின்றதுனால இந்த மேலே இருக்க இந்த ஃப்ரீசர் இருக்கு இல்லையா, இது வந்து ஃப்ரீசர் பார்ட்டு, கீழே வந்து டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் பார்ட்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மள மேலே இருக்க அந்த ஃப்ரீசர் பார்ட்டை வந்து நம்ம ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எங்கேயாவது வெளியே போகும்போது கீழே வந்து அவ்வளோ பெரிய இது நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்ற பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாகவே இல்லை ஒரு 2 நாள் 3 நாள் நம்ம வரப்போகிறோம் அப்படின்றத ஃப்ரிட்ஜில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மேலே ஃப்ரீசரில் வச்சுட்டு அதை ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு வந்து ஃப்ரிட்ஜ் கீழே இருக்கிறத மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். நான் எங்கேயாவது வெளியே போனேன்னா இந்த மெத்தடை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஒரு 1 வீக் ஊருக்குலாம் போயிட்டு வரோம் அப்படின்னா ஃபுல் ஃப்ரிட்ஜும் ஓடணுன்ற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் பொருள் இருக்கும். அதாவது இந்த சாஸ் ஐட்டம், அந்த கெச்சப், அதை மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம வெளியே எடுத்து வச்சுட்டும் போக முடியாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம ஹோல் ஃப்ரிட்ஜும் இதுக்காக நம்ம ரன் பண்ணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா கீழே இருக்க ஃப்ரிட்ஜை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு அது மேலே வந்து அந்த ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதை வச்சுட்டு போயிடுவேன். இது எனக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணி வச்ச ஃப்ரிட்ஜ் பார்ட்ஸ் எல்லாம் சூப்பராக காஞ்சிருச்சு. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் கொண்டு வந்து அது பாருங்கள் அரேஞ்ச் பண்ணியாச்சு. புதுசாகிடுச்சு. இப்போ இந்த ட்ரேயை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் நம்ம ஃபுல்லாகவே ஒவ்வொரு வாட்டி நம்ம க்ளீன் பண்ண முடியல, ஏதோ ஒரு மாவு ஏதோ ஒன்று சிந்திடுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ட்ரேவை மட்டும் எடுத்து நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு இதை மட்டும் கூட நம்ம வச்சிடலாம். தற்சமயத்துக்கு நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதை விட இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தான். பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அவ்வளோதான். நம்மளோட பாருங்கள் புத்தம் புதுசு மாதிரி சூப்பராக இருக்குது. இது மாதிரி நம்ம எப்போவுமே மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃப்ரிட்ஜ் இப்போ மட்டும் இல்லைங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் புதுசு போலவே இருக்குங்க. இவ்வளோ நேரம் இன்னொரு வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்கள் இன்னமும் கிரீன் வண்டர்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து என்னோடய வீடியோ பார்த்திங்கன்னா அது இன்னுமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஃப்யூச்சரில் நான் போடுற வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும்.